வணக்கம். இன்றைக்கி நம்ம சளி, இருமல், வெயிட் லாஸ் இதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய கொள்ளு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முதல்ல 4 டேபிள் ஸ்பூன் கொள்ளு எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிறுதானியத்தில் ப்ரோட்டீன், ஃபைபர்லாம் நிறையவே இருக்குது. சளி தொல்லைக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் கூட நம்ம இதை கொடுக்கலாம். அப்புறம் பிளட் சுகர் லெவலில் மெயின்டைன் பண்ணுறது, உடம்பு எடை குறைக்கிறது, இதுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொள்ளு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த மாதிரி பாப் ஆகும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாக கிடைக்கணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி வடிகட்ட போகிறதில்ல. நீங்கள் வடிகட்டி தான் குடிக்க போகிறீங்கன்னா ஓரளவுக்கு கோர்ஸ் பவுடராக கூட இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்தாச்சு. அடுத்து 2 தக்காளி, 6 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் அதே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொள்ளு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் மொத்தமாக 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரே டைமில் எல்லாத்தையும் ஆட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முதல்ல இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி, பூண்டு விழுதியும் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணல. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆன் பண்ணி கொதிக்க வைக்கலாம். நம்ம அதை குக் பண்ணும்போது நல்லா திக்காகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன அளவுக்கு அதிகமாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சூப்னால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பட் அப்ராக்சிமேட்டாக 1 லிட்டர் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சால்ட்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், அடுத்து 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது நீங்கள் வடிகட்டியும் குடிக்கலாம். நான் இன்றைக்கி வடிகட்ட போகிறதில்ல. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கொள்ளு சூப் ரெடி. இது குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே ஜலதோஷம் இருக்கும்போது கொடுத்தீங்கன்னா நல்லாவே கம்மியாயிடும். வாய்க்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லெட்ஸ் பி தேங்க்ஃபுல் ஃபார் வாட் வி ஹேவ். நன்றி.